ஜெயிலேருந்து வரும்போது அம்மா தான் அரட்டை எடுப்போம். அம்மா இனிமேல் இருக்க மாட்டாங்கன்றதே நம்ப முடியல. ஃப்ரெண்டு வந்து ப்ரெசண்டில் இருக்கிற வரைக்கும் அம்மாவோட தாட்ஸை வர விடாத, ரிலேட்டிவ் டிப்ரெஷன் அப்படின்றதுனால கான்ஷியஸாக அடக்கி வச்சுருங்க. வந்து இங்கே இருக்க மாட்டாங்கன்றதை பிலீவே பண்ண முடியல. நான் கடைசி அரெஸ்ட் ஆகி போகும்போது சமைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வர்றேன், எல்லாத்தையும் இந்த கேஷு, வண்டி, இது எல்லாத்தையும் நம்ம பிரிட்ஜ் பண்ணிடலாம், மேனேஜ் பண்ணிடலாம். நீங்கள் இது சரிப்படவே முடியாது. இனிமேல் கஷ்டம் பெருசாக இருக்காது. நல்ல கஷ்டப்படுற நேரத்துலலாம் கூட இருந்தாங்க. ஒவ்வொரு வாட்டி போலீஸ் பில் இடிக்கும்போதெல்லாம் கூட இருந்தாங்க. இனிமேல் இந்த பிரச்சனை இருக்காது. கரெக்டாக இருந்தாங்க. இப்படி வச்சிடறேன்.